Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம ஒரு இண்டிவிஜுவல் வீடு ஒன்று பார்க்குறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவடியில் நியர்பை சேக்காடில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. இது கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ரோடு வரும். நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. அதோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்த்துட்ருக்குறோம். இது கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஒர்க் முடிஞ்சிச்சு. டைல்ஸ் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு. இது கிரவுண்ட் +2ங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. லேண்டு டோட்டல் பார்த்தீங்கன்னா 820 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கட்டியிருக்காங்க. பில்டப் பார்த்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்காங்க. டோட்டல் பெட்ரூம் 4 பெட்ரூமு. இது பார்த்தீங்கன்னா 2 கிச்சன் மாதிரி போட்டிருக்காங்க. கீழே ஒரு செப்பரேட் ஒரு ஃபேமிலிக்கு வாடகை கொடுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு டியூப்ளெக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கப்போர்ட்ஸ் எல்லாமே வுட் ஒர்க்கில் நீட்டாக எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கலரில் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆஷ் கலரில் ஃபுல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிச்சனை பார்த்தாச்சு. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற ஸ்டெப்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு. ஸோ ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நம்ம ஒரு வாடகை கொடுக்கணும். கீழே உள்ளது மட்டும் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம். இல்லைனா கெஸ்ட்டு வந்தால் யாரும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப் இது. பெட்ரூம்லேயும் பாருங்கள் மேலே உள்ள எல்லா கப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே நீட்டாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் வுட் ஒர்க்கில் தான் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. டாய்லெட் நல்லா டைல்ஸ்லாம் நல்லா கலரிங் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கதவு வச்சுருக்குறாங்க. ப்ளஸ் ஒரு ஸ்டீல் கேட்டும் கொடுத்துருக்குறாங்க, மெட்டல் கேட்டு. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம உங்களுக்கு ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி சின்னதாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம செடி எதுவும் வைக்கலாம், இல்லைன்னா துணி காய போடுறதுக்கு இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட் ப்ளஸ் ஒரு கிச்சன் இருக்குது. வாங்க மேலே போகலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியர்பை ஹிந்து காலேஜ்லேருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 1லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே வந்தோன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் பண்ணிடலாம். ஏரியா நல்ல டெவலப்பிங் லொக்கேஷனு. ப்ளஸ் இது புது வீடு நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. 4 பெட்ரூமில் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் பாருங்கள் இந்த இது ஃபுல்லாமே கப்போர்ட்ஸ் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். ஆக்சுவலி பெட்ரூமில் எப்படி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு நம்ம இது கொடுத்துருந்தாங்களோ அதே டைல்ஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. அப்படி நம்ம இதுக்குள்ளே என்ட்ரு வரோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால்லாம் போட்டு உங்களுக்கு நல்லா பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதில் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸ் நல்லா இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கிற மாதிரி நல்லா ஒரு உங்களுக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ஸ்டாண்டு பண்ணியிருக்காங்க. அந்த ஹால் பெரிய ஹால், அப்ராக்சிமேட்லி ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்கும். ஹாலில் அப்படி கிச்சன், இது ஓப்பன் கிச்சன். இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லோரும் பண்ணுற மாதிரி ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி டோர் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. தனித்தனியாக உங்களுக்கு பொருள் வைக்கிறதுக்கு மேலே லாஃப்ட்லேயும் ஒரு ஒயிட் கலரில் உங்களுக்கு வுட் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம் போகிறதுக்கு ஆப்ஷன் ஒரு 2 டோர் இருக்குது. இதில் 2 சைடுமே டோர் இருக்குது. நம்ம ஒரு பெட்ரூம்குள்ளேருந்தும் உள்ளே வந்துக்கலாம், இல்லைன்னா கிச்சன்லேருந்தும் போகலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா பால்கனி பார்த்துட்ருக்கோம். ஃப்ரண்ட் வீடு நம்ம அந்த வீட்டோட ஃப்ரண்ட் ரோடு நம்ம இது பார்த்துட்ருக்கோம். அது உங்களுக்கு இன்னும் சைடில் க்ளோஸ் பண்ணலை, உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நம்ம ஸ்டெப்ஸ் ஏறதுக்கு சைடுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. ஸ்டெப்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டைலிஷாக நல்லா இருக்குது. வாங்க நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். இப்போ
இந்த இப்போ மேலே போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வரும். மேலே வந்து 2 பெட்ரூம் வரும். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூமு. பெட்ரூமில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. கிச்சன்லேயே உங்களுக்கு மாடுலர் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு அந்த டெரஸ் ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது பெட்ரூமில் வந்து இருக்குது. இது மேலேயும் பாருங்கள், மொட்டை மாடியில் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டைலிஷாக வந்து நம்ம அந்த காங்கிரீட்டில் நல்ல ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோட அந்த பெட்ரூம் இருக்குது. அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டு இது இன்னொரு பெட்ரூமில் நம்ம பார்க்குறோம். இதுவும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டோட இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஃபுல் கபோர்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க. மேலேயும் பிவிசியில் நல்லா இது பண்ணி இந்த உங்களுக்கு வந்து மேலேயும் வந்து உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ செகண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம் இருக்குது. இது ஃப்ரண்ட்டு நம்ம ரோட்டில் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு சின்ன ஒரு பால்கனி வரும். ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு ஒரு பால்கனி வரும். செகண்ட் ஃப்ளோரில் வந்து 2 சைட்லேயும் உங்களுக்கு பால்கனி வரும். பெரிய பால்கனி வரும். பின்னாடி ஸ்டெப்ஸ் எவ்வளோ அழகாக இது இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொட்டை மாடிக்கு போகிறோம். மொட்டை மாடியில் உங்களுக்கு ஏறுறதுக்குலாம் அந்த சைடில் வந்து இந்த ஸ்டீலில் தான் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஒர்க்கு வந்து இன்னும் ஃபினிஷ் ஆகலை. அதனால் உங்களுக்கு அது தெரியல. ஸோ எல்லாம் போட்டுட்டு நம்ம ஃபைனலாக பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பெயிண்டிங் ஒர்க்கு ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் எதுவுமே இன்னும் ஃபினிஷ் ஆகலை. ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஒர்க்கு முடிஞ்சிச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 1000 லிட்டர் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குறாங்க. சுற்றி வீடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அழகாக ஈவினிங் டைமில் போனால் நல்லா குழந்தைங்க பெரியவங்களுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி உள்ள நல்ல ஒரு பார்க்கு, நல்ல ஏரியா. ப்ளஸ் வந்து தண்ணி எந்த இதுவும் பிரச்சனை கிடையாது. நல்ல டெவலப்பிங் லொக்கேஷன், நல்ல இடத்துல இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நியர்பை மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே ஓரளவு நியர்பை வித்தின் ஒரு 1-1.5 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, நம்ம தைரியமாக வாங்கலாம். லேண்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு தான். லோனுக்கெல்லாம் வந்து நம்ம போகலாம். வேறு ஏதாவது டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருப்பேன். ப்ளஸ் வந்து இன்கேஸ் என்னோடய நம்பரை ரீச் பண்ணணுன்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களோட ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஏதாவது வந்து உங்களுக்கு சேல் பண்ணணும், லேண்டோ ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணால் கூட என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு மார்க்கெட் ரேட் என்ன நிலவரத்தில் என்ன இருக்குதோ அந்த ப்ராப்பர்ட்டியை நல்லபடியாக விற்று கொடுக்குறேன். பட் அந்த மார்க்கெட்டுக்கு ரேட்டுக்கு அதிகமாக என்னாலலாம் வச்சு நம்ம வந்து சேல் பண்ண முடியாது. மார்க்கெட்டில் என்ன ரேட் அந்த ஏரியாவுக்கு போதோ அந்த ரேட்டு தான் எங்களால் மார்க்கெட் பண்ணி கொடுக்க முடியும். இன்கேஸ் அந்த இதுக்கு மேலே அதிகமாக வச்சு கொடுக்கணுன்னா என்னால் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ வந்து என்னோடய சேனல் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்யூ. ப்ளஸ் இந்த பில்டிங் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட். கார்னர் பில்டிங்கு. அடுத்து வந்து உங்களுக்கு வுட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து 4 பெட்ரூம் வருது, கிரவுண்ட் +2ங்கிற மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கு. அந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பில்டர் வந்து கட்டியிருக்கிறது பார்த்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்தோன்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரி வந்தோன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ இதை பற்றி டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது உங்களுக்கு இன்கேஸ் ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து CMDA அப்ரூவ்டு, லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுனால நம்ம லோன் 100% லோனுக்கு போகலாம். இது உங்களுக்கு ஆவடி நியர்பை வரும். உங்களுக்கு வந்து இப்போ பட்டாபுரம் மற்றதெல்லாம் வந்து பட்டாபுரம் எல்லாம் வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 2லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் பட்டாபுரம் ரீச் பண்ணிடலாம் டைட்டில் பார்க்க. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 71 lakhs சொல்லி நெகோஷியபிள். இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் தேங்க்யூ வியூவர்ஸ். பை.